Hello friends, welcome to JC Tech Tamil. நான் ஜெயச்சந்திரன். நிறைய பவர்ஃபுல் பைக் ரிவ்யூ வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பைக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சுசுகியில் இருக்கிற ஒரு பவர்ஃபுல் பைக் தான் இந்த ஹயபுசா மாடல் அப்படிங்கிறது. இதில் பார்த்தோம் அப்படின்னா GT Spec டைட்டானியம் ஃபுல் எக்ஸாஸ்ட் ட்வின் மஃப்ளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து RS கியர் அப்படிங்கிற மோட்டார் சைக்கிள் பார்ட்ஸ் பில்டர் வந்து இந்த ஹயபுசா பைக்குக்கு வந்து GT Spec எக்ஸாஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி பர்ஃபார்மன்ஸை வந்து பூஸ்ட் பண்ணி மார்க்கெட்டில் வந்து இந்த எக்ஸாஸ்ட்டை வந்து சேல்ஸில் வச்சுருக்குறாங்க. இவங்க பார்த்தோம் அப்படின்னா மற்ற பிராண்டுக்கும் இப்போ ஹோண்டா கவாசாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லா சூப்பர் பைக்குக்கும் வந்து எக்ஸாஸ்ட் வந்து வச்சுருக்குறாங்க. தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து ஹயபுசாவோட ஸ்பெக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே போல் வந்து GT Spec எக்ஸாஸ்ட் வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். JC Tech தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். RS கியர் அப்படிங்கிற பிராண்டு குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹயபுசா மாடலுக்கு வந்து 2 டைப்பில் எக்ஸாஸ்ட் வச்சுருக்குறாங்க. GT Spec எக்ஸாஸ்ட் டீட்டெயில்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஹயபுசாவோட பைக் ஸ்பெக்கை வந்து நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுசுகியோட ஹயபுசா மாடல் பார்க்குறப்ப வந்து இதில் இருக்கிற இன்ஜின் வந்து 1340 cc 4 சிலிண்டர் DOHC லிக்விட் கூல்டு இன்ஜின் வந்து இதில் இருக்குது. ஃபியூவல் இன்ஜெக்ஷன் வித் ரைட் பை ஒயர் த்ராட்டல் பாடிஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினில் வந்து கொடுத்துருக்குறாங்க. கூடவே இன்ஜினோட அட்ஜஸ்டபிள் பவர் டெலிவரி, அப்புறம் ட்ராக்ஷன் கண்ட்ரோலு, க்ரூஸ் கண்ட்ரோல், லான்ச் கண்ட்ரோல், குவிக் ஷிஃப்ட்டு, மோஷன் ட்ராக் ABS, கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் வந்து டெக்னாலஜியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பைக்கில் இருக்குது. 6 ஸ்பீடு கியர் டிரான்ஸ்மிஷனு, அதே போல் வந்து சஸ்பென்ஷனை பொறுத்தவரை ஃப்ரண்ட்டில் வந்து இன்வெர்டர் டெலஸ்கோப்பிக்கும், ரியரில் பார்த்தோம் அப்படின்னா மோனோஷாக்கு லிங்க் டைப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. டயர்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நல்லா வைடாக கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே வந்து நல்லா வைடு டயராக கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா 17 இன்ச்சு 120/70 அப்படிங்கிற செக்ஷன்லையும், ரியரில் வந்து 17 இன்ச்சு 190/50 அப்படிங்கிற செக்ஷன்லையும் வந்து டயர் இருக்குது. அதே போல் வந்து இந்த பவர்ஃபுல் மிஷினுக்கு பார்த்தோம் அப்படின்னா பிரேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா பிரம்போ பிரேக்ஸ் வந்து டியூவல் டிஸ்க் செட்டப்லையும், ரியரில் பார்த்தோம் அப்படின்னா நிசினில் சிங்கிள் டிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. டியூவல் சேனல் ABS செட்டப்போடு தான் வருது. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் பெரிய டேங்காக வந்து 20 லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. லைட்ஸ் வந்து ஃபுல் LED செட்டப்ஸில் இருக்குது. வண்டியோட வெயிட் பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஹெவியர் சைடு உள்ள பைக்கு, அதனால் பார்த்தோம் அப்படின்னா 264 kg அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சீட்டு ஹைட் வந்து ஒரு நார்மலான சீட்டு ஹைட் 800 mm அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, 125 mm அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. TFT LCD டிஸ்பிளே இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. நிறைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள ஒரு சூப்பர் பைக் தான் வந்து இந்த ஹயபுசா மாடலு. தொடர்ந்து GT Spec பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். RS கியர் அப்படிங்கிற கம்பெனியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய பிராண்டுக்கு வந்து எக்ஸாஸ்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து இவங்க வந்து சேல்ஸில் வச்சுருக்காங்க. வேறு எக்ஸாஸ்ட் மட்டும் சேல்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மாதிரி GT Specனால வந்து பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் சைடும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி வந்து அந்த டெக்னிக்கல் சப்போர்ட்டும் வந்து இவங்க வந்து பைக்கில் சேஞ்ச் பண்ணியும் தராங்க. இந்த ஹயபுசா பைக்குக்கு பார்த்தோம் அப்படின்னா GT Spec டைட்டானியம் ஃபுல் எக்ஸாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு 2 டைப்பில் இருக்குது. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா டைட்டானியம் பாலிஷு அப்படிங்கிற டைப்லையும், இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா டைட்டானியம் ட்ராக் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டும் இருக்குது. டைட்டானியம் பாலிஷோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 2.2 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டும், டைட்டானியம் ட்ராக் ப்ளூ எக்ஸாஸ்ட் யூனிட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக வந்து 2.27 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர்சீஸ் மார்க்கெட்டில் வந்து இருக்குது. சுசுகி ஹயபுசா பைக் பார்த்தோம் அப்படின்னா டிஃபால்ட்டாகவே வந்து ஒரு ஹை பவர் பர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு சூப்பர் பைக்கு. இதோட இந்த டைட்டானியம் எக்ஸாஸ்ட் செட்டப் வந்து இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும். இந்த ஸ்பெக் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோலையும் வந்து இன்னும் சில சூப்பர் பைக் பற்றி நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணி தொடர்ந்து JC Tech தமிழ் சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த ஒரு ஆட்டோமொபைல் வீடியோவில் சந்திப்போம். நான் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.